Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Viji's Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். Of course thumbnail பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னோட fridge cleaning routine தான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். என்னோட fridge clean பண்ணியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மாவு காலி ஆயிடுச்சு அப்படிங்கறதால காலையிலே வந்துட்டு fridge clean பண்ணிடலாம்னு உள்ள இருக்க திங்ஸ்லாம் வந்து வெளியில வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுற ட்ரேஸ் எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் வந்து காய வச்சிடலாம். வெயிலில் காய வச்சோம் அப்படின்னாலே வந்து சீக்கிரமாக வந்து காஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ட்ரேஸ்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எப்போ ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வந்து ஏதாவது வந்து சிந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு நார்மல் கிளாத் யூஸ் பண்ணி தொடச்சி விட்டுடலாம். இதை ஃபுல்லாக நம்ம தொடச்சி விட்டுட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஃப்ரிட்ஜோட டாப்பில் யூஸ் பண்ணுற கவரும் ரொம்ப பழசாயிடுச்சு. அதையும் வந்து எடுத்துட்டு ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகவே வந்து டீப் க்ளீன் பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஒரு லெமனோட ஜூஸ் ஃபுல்லாகவே வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். லெமனுக்கு பதிலாக நீங்கள் வினிகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மூடி அளவுக்கு வந்து வினிகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் ஆட் பண்ணதுக்கு பிறகு நான் வந்து விம்ஜெல் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஷேக் பண்ணிட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குவான்டிட்டி என்னோட ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாவே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு கிளாத் இல்லைன்னா மைக்ரோஃபைபர் கிளாத் வச்சு தொடச்சி விட்டுக்கலாம். நான் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கறதால தான் வந்து டிஏஓ லிக்விட் யூஸ் பண்ணி நான் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரிட்ஜில் எதுவும் அழுக்கு இல்லை அப்படின்னா நம்ம நார்மல் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிட்டு நம்ம தொடச்சாலே வந்து பார்க்க நீட்டா இருக்கும். ஃப்ரிட்ஜோட டோரில் இருக்க கார்னர்ஸ்லாம் கூட ரொம்ப அழுக்கு இருந்துச்சு. அதுலேயும் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்துட்டு நார்மல் கிளாத் இல்லைனா மைக்ரோஃபைபர் கிளாத் யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகவே வந்து தொடச்சி விட்டுக்கலாம். நம்ம ட்ரே ஃபிக்ஸ் பண்ணுற அந்த கார்னர்ஸ்லாம் கூட லைட்டாக வந்து அழுக்கலாம் இருக்கும். அதையும் வந்து நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து மாவுலாம் வந்து சிந்திருச்சு அப்படின்னா நம்ம ட்ரேஸ்லாம் வந்து நம்ம அப்பப்போ வந்து வாஷ் பண்ணிடுவோம். பட் வந்து அந்த கார்னர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவுலாம் லைட்டாக வந்து காஞ்சு போய் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜ் வந்து டெய்லி யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து நீட்டாக இருக்க மாதிரி தான் தெரியும். பட் டீப் க்ளீன் பண்ணும்போது தான் வந்து இதெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணுவோம். கீழே வந்து நம்ம வெஜிடபிள் ட்ரே யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அங்கே வந்து ரொம்ப வந்து அழுக்கு படிஞ்சிருந்தது. நான் டிஏஓ லிக்விட் வந்து நிறைய வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா தொடச்சி விட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பார்க்க வந்து நீட்டாகிடுச்சு. தண்ணி வந்து ரொம்ப அழுக்காயிடுச்சு. அதனால் கீழே ஊற்றிட்டு வேறு தண்ணி யூஸ் பண்ணி அந்த கார்னர்ஸில் வந்துட்டு அழுக்கு ரொம்ப நிறைய இருந்துச்சு. அதையும் வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுக்கிறேன். இந்த ரப்பர் க்ளீன் பண்ணும்போது நம்ம கிளாத் யூஸ் பண்ணி நேராக தொடச்சி விட்டுட்டே வந்தோம்னாலே அந்த அழுக்குலாம் வந்து அந்த கிளாத்லேயே வந்து படிஞ்சிடும். இந்த ரப்பர் வந்து எனக்கு ரிமூவ் பண்ண தெரியாது அப்படிங்கறதால இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்றேன். இதை வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 3 months ஒன்ஸ் மட்டும் இந்த ரப்பர் வந்து க்ளீன் பண்ணா போதும். ஃப்ரிட்ஜோட உள்பக்கம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கு பிறகு வெளியிலேயும் வந்து அதே ஸ்ப்ரே யூஸ் பண்ணியே ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுக்கிறேன். இந்த ஹேண்டில் எல்லாம் வந்து ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. அதனால் அதையும் ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணி நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கிறேன். ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக தொடச்சி விட்டதுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம வந்து ஓப்பன்லேயே வந்து அப்படியே வந்து விட்டுறலாம். ஃப்ரிட்ஜில் இருக்க ஈரப்பதம்லாம் போனதுக்கு பிறகு நம்ம ட்ரேஸ்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணுற ட்ரேஸும் வந்து எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. கையோட வந்து ஃப்ரிட்ஜில் வந்து இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ட்ரேஸ்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு ஃப்ரிட்ஜோட டாப்பில் வந்து கவர் வந்து போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண கவர் வந்து ரொம்ப கிழிஞ்சிருச்சு அப்படிங்கிறதால தான் வந்து புதுசாக வந்து கவர் வந்து மாற்றிருக்கேன். ஃப்ரிட்ஜோட டாப்பில் ஒரு சின்ன ட்ரே யூஸ் பண்ணி அதில் வந்து கார்ன்ஃப்ளவர், கஸ்டர்ட் பவுடர், பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் எசன்ஸ் இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். சைட்லேயே வந்து சிலிண்டர் புக்கு, இபி பில் கார்டு, அதுக்கப்புறம் பென் இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுறதுக்குன்னு 2 விதமான பேஸ்கெட் வந்து யூஸ் பண்ணுறேன். இதோட லிங்க் இல்லைனா கோடு ஏதாவது கிடச்சிச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணும்போது கீழே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைனா வந்து பேப்பர் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து 1 நாள் இல்லைனா 2 நாள் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லலை, எக்ஸ்ட்ரா ஒரு 2 நாள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். மல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து அழுகிடும். கண்டிப்பாக அதுக்கு வந்து நீங்கள் கீழே டிஷ்யூ பேப்பர் இல்லைனா பேப்பர் போட்டுட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். 1 வீக் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து பேஸ்கெட்டில் வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வந்து குவான்டிட்டி என்கிட்ட நிறைய இருக்கிறத வந்து கேரி பேக்கில் வந்து கட்டிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணியிருந்தேன். அது வந்து அந்த இடமே பார்க்க வந்து நீட்டாகவே இல்லை. அதனால் அதை பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு வச்சோம் அப்படின்னா பார்க்க நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதால பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபில் பண்ணதையும் டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஓவரால் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணதுக்கு பிறகு இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரீசரில் வந்து குக்கருக்கு யூஸ் பண்ணுற கேஸ்கட், அதுக்கப்புறம் வந்து பாலாடை வந்துட்டு ஒரு கண்டெய்னரில் வந்து போட்டிருக்கேன். கீழே இருக்க அந்த ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக விட்டுருக்கேன். அங்கே வந்து லெஃப்ட் ஓவர் ஐட்டம்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து அங்கே ஸ்டோர் பண்ணிப்பேன். கீழே இருக்க ட்ரேயில் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணிகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ட்ரேயில் வந்துட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து விட்டுருக்கேன் இல்லையா, அந்த பிளேஸில் வந்து மாவு வந்து வச்சுருக்க யூஸ் பண்ணிப்பேன். சைடில் இருக்க ட்ரேஸ்லலாம் வந்து நட்ஸ்லாம் வந்து வாங்கினோம் அப்படின்னா எக்ஸஸாக இருக்கும்போது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிப்பேன். இப்போதைக்கு வந்து எம்டியாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.